நான் தடிக்கிருச்சி மாமா மலக்கால குத்துறாத அவன் கத்தத்தை பார்த்தா இல்ல கிட்ட காமி கிட்ட காமிக்கிறேன் பாரு ஐஸ்கிரீம் அட சாக்லேட் தானே ஆமா இது கலந்து. ஹே guys, so welcome back to our channel. So ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நதியா வச்சு ஒரு தரமான வீடியோ தான் பண்ண போகிறோம். எஸ், அது என்ன அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு சேலஞ்ச் மாதிரி வீடியோ வச்சு பண்ண போகிறேன். பட் அவளை வந்து பயங்கரமாக வெறுப்பேற்ற பார்த்து நார்மலாக கொஞ்சம் வெறுப்பேற்றுவேன். ஏன்டா டேய் எனக்குன்னே வருவீங்களாடா, ஏன்ட்ட சரசம் பண்றக்கே வாட்டாப்பே உங்களை பெற்றுறாங்களா? அண்ட் இப்போ இந்த சேலஞ்ச் வீடியோவில் வந்து ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்லாம் கொடுத்து பயங்கரமாக பண்ண போகிறேன். அவள் என்ன மாதிரி ரியாக்ட் கொடுக்க போகிறான்னு தெரியல. அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நிறைய அந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம இன்ஸ்டாகிராம் படி சூப்பர் நண்பா அதையும் வந்து ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக அதையும் வீடியோ வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். A few moments later. என்னடி என்ன பண்ணுற? ஆ, எத்தனை மணிக்கு எழுந்தா? என்னைக்குமே டேட்டு தானே எனக்கு எழுந்துடுற. சூப்பரான ஒரு இது தான் காத்துட்ருக்கு. எனக்கு வேணாம் நீ சாப்பிடு. மகாபிரபு நீங்க இங்கே வந்துட்டீங்களா? சீக்கிரம் வா. ஒரு சேலஞ்ச் வீடியோ பண்ண போகிறோம் நம்ம. எஸ், இங்கிருந்து அடையாறு வரைக்கும் ஓடணும். என்ன யார் நீயா? யார் நீ? படம் பார்க்கல நீ? யாருங்க என்ன இவர் யாரு கேட்டா ஊர் நீ யார் நீன்றாரு. ஆமா, நீ எதுக்கு என் வீட்ல இருக்கற? நீங்க யார் முதல்ல? நீங்க ஐயால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல. நீங்க யாரு முதல்ல என் வீட்ல இருக்கீங்க? சரி வா. யாரை கேட்டு உள்ள வந்தீங்க? சரி வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரை கேட்டு உள்ள வந்தீங்க? சரி, தப்பா வந்துட்டேன். சேலஞ்ச் பண்ணலாம் வா. ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்? யாரை கேட்டு உள்ள உட்காந்து வரத்துல சேலஞ்சு. அப்படியே என்ன சொல்றீங்க? தெரியும் எனக்கு. உனக்கு தெரியாது எனக்கு. மூஞ்ச பத்தியா இல்ல. வா சீக்கிரம் படியா. நான் சட்னி அரைச்சிட்டு வந்துறேன். சட்னி அரைக்க போறியா? ஒரு 2 minutes. சட்னியை நாங்க அரைக்கிறோம். வாடி, நீ எதுக்கு சட்னி அரைக்கிற? என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. வா சீக்கிரம் கண்டிப்பா வீடியோ பயங்கர ஃபன்னா இருக்க போகுது. நிறைய செம்மையா என்ஜாய் பண்ண போகுது இந்த வீடியோல. ஏன்னா சில வீடியோல அவ அழுவா, இந்த வீடியோ கண்டிப்பா அழுவ மாட்டா. அவ்வளவு பக்காவான ஒரு சேலஞ்ச் தான். எஸ், வா நதியா, கமான். ஒரு 2 minutes. இப்போ நான் ஆண்டை போய் கூட்டு வந்துடுறேன். டப்புனு அப்ப சட்னி அரைச்சிடுறேன் நான். அதுக்குள்ள அரைச்சிடுவே நீ? அவ்வளோ பாஸ்டான ஒர்க்கரா நீ? யார் நீ? சரி, ஓகே. உன்னை தெரியுண்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி முடிய டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. ஹே கைஸ், இப்போ என்னன்னா நான் வந்து டிஃப்ரெண்டான வீடியோ எடுக்க போறேன் சொன்னேன் இல்லையா? எஸ், நதியா வச்சு ஒரு சேலஞ்ச் வீடியோ. இது வரைக்கும் அவன் பண்ணதே இல்லை. என்ன வீடியோ அப்படின்னா அவளை கண்ணை கட்ட போறேன். கண்ணை கட்டி ஒவ்வொன்றா கொடுக்க போறேன். அது வந்து என்னன்றதை கண்டுபிடி. பைத்தியமா? பயமா இருக்குது எனக்கு. இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். அவளை ஒவ்வொன்றா கொடுக்க போறேன். அவள் சாப்பிட்டு பார்த்துட்டு இது என்னன்னு கண்டிக்க போறீங்க. அதுதான் அந்த வீடியோ. அண்ட் எல்லாத்தையும் பயங்கரமா கண்டுபிடிச்சு. ஏன்னா அவள் நல்லா சாப்பிட்றதா கரெக்டா டேஸ்ட் பண்ணி சொல்லுவா. இதுதான் இது அப்படி சொல்லுவா. ஸோ இப்போ அதான் நான் பார்க்க போறோம். எஸ், வாங்க பார்க்கலாம். நான் இதுக்காக தனியாலாம் ப்ரிப்பேர் பண்ணல. சடனா ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அது பண்ண. வீட்டுக்கு தான் வச்சுதான் பண்ண போறேன். நான் எதுவுமே அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. ஐயோ, இன்னைக்கு என்னென்ன பண்ண போறானோ தெரியலையே. எஸ், ஓகே. சரி, மூக்கு வச்சிடணும். ஓகே, விடு. மூக்கு வச்சு சரி, நம்ம ஃபர்ஸ்ட் ஐட்டம் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். எஸ் மாமா, தயவுசெய்து காரமானதுல எடுத்து வச்சுடாத. ஆல்ரெடி வயிறு வலிக்குது எனக்கு. கரெக்டா கண்டுபிடி. பிஸ்கெட்டா? ஆகாது. எப்படி இப்படி வாக்கல வந்து நாய் மூஞ்சி மேல நாய் மூக்கு மேல வச்சா அப்படி மோந்து பார்த்து கண்டுபிடிச்சிடாது. அந்த மாதிரி மோந்து பார்த்து கண்டுபிடிச்சா. வாசல வந்துச்சு. அதான் அப்படியா? மோந்து பார்த்து கண்டுபிடி. வரலையே, வாசனை வரலையே. ஆகாது. இது ஆச்ச
பின்னாடி சாப்பிட்டு பார்த்தா தெரியதான் செய்யும். என்ன ஒரு புத்திசாலித்தனம். சாப்பிடுங்க சார், நல்லா சாப்பிடுறாங்க மேடம். இங்க பாரு, நான் சொல்ற வரைக்கும் நீ பண்ணணும். மாமா கால் மாடு எது வச்சுட்டு வயிறு வலிக்குது. ஆட்டின் பிஸ்கட் பாத்தீங்களா எந்த அளவுக்கு கண்டுபிடிக்க போறீங்க. இது ஸ்மெல் பண்ணி நீ கண்டுபிடி. நான் தடிக்கிறேன். இந்த மோது பாரு. நான் தடிக்குது. மோது பாரு. நான் தடிக்குது போ. சீ மாவு. கட்டா. நீ ஒரு மாவு அப்படி கண்டுபிடிச்ச. மாவா? வேணா போ. மோது பாரு. மாமா. குப்பை. குப்பைதா. गाइस இது குப்பையா உங்களுக்கு. என்னது? நான் மூஞ்ச கொட்டிக்கிடி. என்னது? அப்ப கண்டுபிடிக்கல. கண்டுபிடிக்கல. ஏய் கண்டுபிடிக்கல கொட்டு. அதான் சார். அவன் இப்படி எல்லாமே சொல்லுவாங்களா? துண்ணு போது மட்டும் खत्म. என்னது? ஸ்வீட். ஓ ஸ்வீட்டா? ஸ்வீட் கொட்ட சொன்னது பத்தியா? அந்த ஸ்வீட் இன்னும் வச்சு அத தான் மூஞ்சி வச்சு கொட்டலாம் வந்தறேன். சரி गाइस இந்த ஃபெயில் ஆயிட்டா ரெண்டு கொட்டு கொட்டியாச்சு. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து டிஃபரண்டான ஒன்னு எடுக்க போறோம். அண்ட் சொல்லுவான்னு நினைக்கிறேன், கரெக்டா சொல்லிடுவான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவ பிடிச்ச ஐட்டம் தான் இது. ஸோ என்னன்றதை வந்து நான் உங்களுக்கு ஸ்கிரீனுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ரசிச்சு சாப்பிடுவேன். எனக்குலாம் தர மாட்டேங்கிற பாத்தியா கிரீம் பிஸ்கெட். மோது பத்தி கண்டுபிடிச்சிருவியா? ஏய் மிளகா. அடிச்சே மிளகா போய் இந்த மாதிரி வாசனை அடிக்க மாதிரி பைத்தியக்காரி. இந்த சாப்பிட்டு பாருங்க தெரியும். வாய் காட்டு. ஏய் போடு. சரி ஓகே ரிஜெக்ட். அவ கண்டுபிடிச்சதால பூண்டை குடிக்கல. ஓகே அடுத்து. ஏய் உங்க திரும்படி. மாமா மிளகால குத்துறாத. அவன் கத்தத்தை பார்த்தா தெரியுது மிளகா தான். ஆனா ஏய் சிதம்பா எனக்கு கிரீம் பிஸ்கெட் தர. எப்படி புடி. டேய் நீ இது வேஸ்டா. அவன் கரெக்ட்டா கண்டுபிடிச்சறா பாரு. அவன் கத்தன பண்ணி கண்டுபிடிச்சறா மிளகாதான்றது. சூப்பர். ஏய் அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா. இப்படி காட்டு. ஏய் சார் இப்போ எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருக்கா. சோ இன்னும் சில ஐட்டம் இருக்குது. நான் போய் எடுத்துட்டு வரேன். மாமா போதும் மாமா. போதும்டா. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா. गाइस இப்போ என்னன்னா அடுத்த ஐட்டம் இது ரெண்டையும் கண்டுபிடிச்சிடுவா. கண்டிப்பா கண்டுபிடிச்சிடுவா. ஆனா மட்டும் ஒரு ட்விஸ்ட் இருக்குல்ல, அது கொஞ்சம் ட்விஸ்ட் வெயிட் பண்ண நம்ம. மாமா எஸ். சோ இது வந்து ஒரு டிஃபரண்டான ஒரு விஷயம். போச்சா சிப்போ. ஏய் மாமா ப்ளீஸ் மாமா இது வச்சிரு மாமா. எஸ். ஏய் சி ஓச்சோ சேலஞ்ச் துண்ணு போய் விட்டா. அடுத்து வந்து இது அப்படியே ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிடுவா பாருங்க. ஐயோமா என்னது? கிட்ட தான் காமிக்கிறேன் பாரு. ஐஸ்கிரீம். இல்ல கரெக்ட்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஐஸ்கிரீம் தான். இல்ல சரி गाइस. அப்பவே லைட் அடுத்தது. சீப்பா எரும மாடே அறிவு சரி, இந்தா. மூக்கிட்ட எடுத்து. இந்த அடுத்தது. சரி இந்த அடுத்தது இந்த. மாமா சரி இதுல துணுபது மட்டும் ஏய் திராட்சை அப்படி சொல்றல இந்த ஆகட்டே ஐஸ்கிரீம் ரைட். ஐஸ்கிரீம் தான. சரி என்ன ஃப்ளேவர் கண்டுபிடி. இந்த ஆச்சி ஆகட்டே. உன் தங்கச்சி சும்மா ஓவர சீன் போடுற. ஆகட்டே எல்லாம் ஆகட்டே. மாமா ஏய் குச்சிட்டு குத்துரும் வாயில. என்ன ஃப்ளேவர்?
இவ்வளவு நேரம் அப்படியே வாங்கி வெனிலா ஃப்ளேவர். தப்பு. மூஞ்ச பத்தினால இது வெண்ணிலா ஃப்ளேவர் அவளுக்கு. தெரியல ஏதோ ரைஸ் குடுத்தா. ஸ்ட்ராபெரி. ஓ ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி வாசனை வருது. ஆமா. ஸ்ட்ராபெரி வாசனை வருதா? பைத்தியக்காரி. சோ இப்போதைக்கு நீ எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருக்க. ஓகே. ஏய் சரி. நேரா திரும்பி. சோ இப்போ நீ என்ன பண்ண போற அப்படின்னா உனக்கு என்ன வேணும்? நீ இப்போ இவ்வளவு கண்டுபிடிச்சிட்ட. நான் வந்து இப்ப பனிஷ்மென்ட் கொடுத்தேன். எனக்கு மூணாருக்கு ஒரு 2 டிக்கெட் போடு. மூணார் போணுமா நீ? ஆமா. எதுக்கு மூணாரு? சரி ஜாலியா போயிட்டு வரலாம் நான் உன் கூட. யார் கூட? உன் கூட தான், வேற யார் கூட போவேன்? யார் கூட? நான் என்ன போறேன்னு சொன்னேன். 2 டிக்கெட் போட்டேன்னா நீ நானும் போயிட்டு வரலாம்ல. ஓ நம்ம 2 பேருமா? நம்ம 2 பேரும் போறோம். நம்ம எதுக்கு 2 பேரும்? நீ தான் உனக்கு என்ன வேணும்னு கேட்ட, அதனால தான் நான் சொன்னேன் மூணாருக்கு 2 டிக்கெட் போடு. மூணாருக்கு வேண்டாம், குடுமணாலி போடு. குடுமணாலி? பைத்தியக்காரி. உன்னோட ஃபேவரட் பிளேஸ் அதானே? ஓ நோ. என்ன மாமா ஏதோ சவுண்ட் கேக்குது? நான் வச்சுக்கணும் ஒரு வீடியோ எடுக்க முடியாது பாரு. ஐயோ ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு போற பாரு. சரி செக். ஏய் இருடியா முக்கியா பைத்தியக்காரி. நான் ஆண்டனி கூட்டி வந்தாலே இதான் பிரச்சனையே இதான். சரி சீக்கிரம் டைம் ஆகுது. டைம் எல்லாம் ஒண்ணும் ஆகல. எவ்வளவு நேரம் தான் உட்கார வச்சுன்னு இப்ப பயமா இருக்குது மாமா. இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும். மாமா மாமா மாமா. ஏய் இப்ப ஐஸ்கிரீம் திரும்ப மட்டும் ஐஸ்கிரீம் அப்படி சொன்னல திருடி. மாமா ஏய் ஆகடே குடு. நான் ஸ்மெல் பண்ணிட்டேன். ஏய் இங்க பாரு எனக்கு வெறுப்பேத்தி இருந்தா அவ்வளவுதான் சொல்றேன் நானு. காட்டு ஸ்மெல் பண்றேன். ஏய் ஆகடே வெசல் ஊத்திடுவேன் நான் வாயில. ஆகடே गाइस இங்க பாருங்க. ஆகடே சாக்லேட் தானே? ஆமா எது கலந்து வந்து பாரு. அறிவில்ல எப்படி நம்ம டேஸ்ட் நடந்துதா? இங்க பாரு 3 வச்சிருக்கேன். எப்படி இங்க பாரு. ஐயோ இவன் என்ன ஜென்மம். யாரு இதுதான் செமையா இருந்தது. அந்த கிச்சினோ உட்காந்தா துண்ணும்போது மட்டும் இல்ல. இந்த வீடியோ செம பண்ணா இருக்கணும். எப்படி இருந்தது இப்படி சொல்லு சொல்றி. கேவலமா இருந்தது. போ கேவலமா இருந்ததா? ஏன் நல்லா இல்லையா உனக்கு? ஏய் சூப்பரா இருந்தது. உனக்கு சூப்பரா இருக்கு. கால்ல நோண்டில அதுவும் சாக்ஸ் எடுத்துட்டு வந்து மூஞ்சி வரப்ப அதெல்லாம் உனக்கு சூப்பரா? ஆமா நீ தான் சொன்ன அது ஐஸ்கிரீம்னு. ஏய் வாடி சாப்பிட்டு போடி. ஏய் இங்க வாடி அடிச்சு வாடிங்க உங்களுக்கு சொல்றேன் பாரு. உட்காரு வாடி உட்காரு. இந்த மாதிரி சாக்லேட் தானே சொம்ம கடையில் வச்சு ஏமாத்தணும் உங்க. 5 ஸ்டார் பிராங்க். இது பேரு 5 ஸ்டார் பிராங்க். இது இஸ் a prank வீடியோ. இது ஒரு சேனல். இப்போ வாயில வந்து வச்சா இது கண்டுபே அதெல்லாம் வச்சா வந்து ஒரு ஸ்மெல் பண்றா. இது அப்படியே நோண்டி எடுத்து கொடுத்து நீ மட்டும் உங்க தங்கச்சி கிட்ட அது கையில புடிஞ்சு கக்கான்னு சொல்லிட்டு குடுக்கல. உனக்கு மட்டும் ஒரு நாய், அதுக்கு ஒரு நாயமா? உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு செமையா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்ல தான் ஒரு ட்விஸ்டே இருந்தது. சோ கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நல்ல சந்திக்கலாம். பாய்.